morning, Rani, Sharmila girl. Today, we are going to bring from home activity. We are going to make parrot using this material. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக தொட்டனை தோறும் மனக்கேணி மந்தர்க்கு கற்றனை தோறும் அறிவு எழுத்தன்ப யூவிரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு எப்பொருள் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்பொருள் காண்பதறிவு மெய்பொருள் காண்பதறிவு We are the students of Achariya. I can do, you can do. We are the students of Achariya. Achariya World-Class Education, Chennai, Pondi and Coimbatore. Now at Viluppuram, Dindivanam, Moolakkulam and Thavalakuppam. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக தொட்டனை தோறும் மனக்கேணி மந்தர்க்கு கற்றனை தோறும் அறிவு எழுத்தன்ப யூவிரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு எப்பொருள் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்பொருள் காண்பதறிவு மெய்பொருள் காண்பதறிவு We are the students of Achariya. I can do, you can do. We are the students of Achariya. Achariya World-Class Education, Chennai, Pondi and Coimbatore. Now at Viluppuram, Dindivanam, Moolakkulam and Thavalakuppam.